हाई स्टूडेंट्स इनकी चैप्टर 9 एप्लीकेशन ऑफ इंटीग्रेशन एक्सरसाइज 9.3 सेकंड 8th वन पाकलामा एवैल्यूएट इंटीग्रल ओवर 0 टू 1 लॉग ऑफ 1 प्लस एक्स इंटू डीएक्स डिवाइडेड बाय 1 प्लस एक्स स्क्वायर्ड इदुक्कु ओरु सब्स्टिट्यूशन पोट्टोमना नमक्कु ईजिया इरुक्कुम दट एक्स इज ईक्वल टू टैन टीटा इत डिफरेंशिएट वित् रेस्पेक्ट टू टीटा अप्पडिन पन्नींगना dx by d theta is equal to tan theta oda differentiation vandu secant square theta the d theta va cross panidunga so dx is equal to secant square theta into d theta seriya idhukku ipo limit change panniruvom x oda limit vandu 0 to 1 nu kuduthiruka namakku ipo theta la nama maathitom appadina theta oda limit venum so x is equal to tan theta na theta is equal to tan inverse of x theta is equal to tan inverse of x like x oda value va nama first 0 appdin potingina tan inverse of 0 appdin varum adu vandu 0 dhaan adutha tan inverse of 1 appdina 45 degree dhaan 1 adha radian la vandu pi by 4 appdin solluvom so 0 to 1 ku badhila ipo nama limit vandu 0 to pi by 4 appdin potruvom okay va क्वेश्चन सॉल्यूशन पाकल इंटरवल ओवर 0 टू 1 लॉग ऑफ 1 प्लस एक्स डिवाइडेड बाय 1 प्लस एक्स स्क्वायर्ड इंटू डी एक्स इज इक्वल टू इंटरवल ओवर 0 टू पाई बाय 4 लॉग ऑफ 1 प्लस एक्स टैन थीटा अब डिवाइडेड बाय 1 प्लस टैन स्क्वायर थीटा इंटू डी एक्स सेकंट स्क्वायर थीटा डी थीटा இந்த 1 plus tan square theta இருக்குலடா அதோட வேல்யூ வந்து secant square theta அதாவது secant square theta minus tan square theta equal to 1 அதுல இருந்து secant square theta is equal to 1 plus tan square theta சோ இதுக்கு பதிலா secant square theta அப்படினு போட்டுட்டோம்னா மீதி எல்லாம் அப்படியே தான் இருக்கு அது ரெண்டும் கேன்சல் ஆயிடுது இன்டெகிரல் ஓவர் 0 to pi by 4 log of 1 plus tan theta into d theta சோ இது வந்து i அப்படினு எடுத்துக்கலாம் அந்த ஈக்குவேஷன் 1 அப்படினு போடுறங்க ஓகேவா இன்டெகிரல் ஓவர் 0 டு பை பை 4 log of 1 plus tan theta into d theta இது வந்து ஈக்குவேஷன் 1 அப்படினு போடுறோம் அடுத்து ஒரு ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ண போறோம் இன்டெகிரல் ஓவர் இந்த 0 னு ஆரம்பிச்சால இந்த ப்ராப்பர்ட்டியை போடுறோம் இன்டெகிரல் ஓவர் 0 டு a f(x) dx = இன்டெகிரல் ஓவர் 0 டு a f(a) - x * dx सो ए नमुक पाई बाई फोर अब ए माइनस एक्स अब पाई बाई फोर माइनस एक्स एक्सुक बदल नमुक वेरियबल वो टीटा अब ए माइनस टीटा इज इक्वल टू पाई बाई फोर माइनस टीटा सो इन द प्रॉपर्टी पड़ी मातलामा सो आई इज इक्वल टू इंटीग्रल ओवर 0 टू पाई बाई फोर लॉग ऑफ 1 प्लस टैन टीटा इतना पाई बाई फोर माइनस टीटा अब ओकेवा इंटू डी टीटा अब इंटरवल ओवर 0 टू पाई बाई 4 लॉग ऑफ 1 प्लस इत टैन ऑफ ए माइनस बी अंत कॉन्सेप्ट अप्ले पड़ा फॉर्मूला टैन ए माइनस टैन बी डिवाइडेड बाय 1 माइनस ए माइनस टैन बी डिवाइडेड बाय 1 प्लस टैन ए इंटू टैन बी एंग नमक पाई बाई 4 बीर टीटा सो फॉर्मूला पड़ीटा टैन पाई बाई 4 माइनस टैन टीटा divided by 1 plus tan pi by 4 into tan theta the tan pi by 4 ங்கிறது 45 டாமா அப்ப tan 45 னா அதோட வேல்யூ 1 so integral over 0 to pi by 4 log of 1 plus 1 minus tan theta அப்படினு மாறிடுது ஏனா 45 டிகிரி அதனால 1 கீழ வந்து 1 plus tan theta அப்படினு ஆயிடும் இதுக்கு அப்புறம் அத cross out பண்ணுவோம் सो इंटीग्रल ओवर 0 टू पाई बाई 4 लॉग ऑफ लॉग पोटे लॉग मिस अपने क्रॉस पड़े 1 प्लस टैन थीटा प्लस 1 माइनस टैन थीटा होल डिवाइडेड बाय 1 प्लस टैन थीटा इनटू डी थीटा इत प्लस टैन माइनस टैन कैंसल इंटीग्रल ओवर 0 टू पाई बाई 4 लॉग ऑफ लॉग वरण 2 divided by 1 plus tan theta into d theta இந்த போட்டேன் பாருங்க
ஈக்குவேஷன் டூ அப்படின்னு எடுத்துக்கலாம். ஈக்குவேஷன் ஒன்னையும் ஈக்குவேஷன் டூவையும் ஆட் பண்ணலாம். ஸோ ஐ ப்ளஸ் ஐ இஸ் ஈக்குவல் டு அந்த இன்டக்ரலோட லிமிட் வந்து காமன், அதனால் இன்டக்ரல் ஓவர் ஜீரோ டு பை பை ஃபோர். ஈக்குவேஷன் ஒன்னோடது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாக் ஆஃப் ஒன் ப்ளஸ் டான் தீட்டா ப்ளஸ் ஈக்குவேஷன் டூவோடது லாக் ஆஃப் டூ டிவைடட் பை ஒன் ப்ளஸ் டான் தீட்டா. இது எல்லாத்துக்கும் சேர்த்து டி தீட்டா போட்டுருங்க. லாக் ஏ ப்ளஸ் லாக் பி அப்படின்னா லாக் ஆஃப் ஏபி அப்படின்னு எழுதலாம். அப்போ அந்த கான்செப்ட் படி டூ ஐ இஸ் ஈக்குவல் டு இன்டகல் ஓவர் ஜீரோ டு பை பை ஃபோர் லாக் ஆஃப் ஒன் ப்ளஸ் டான் தீட்டா இன்டு டூ டிவைடட் பை ஒன் ப்ளஸ் டான் தீட்டா இன்டு டி தீட்டா. இந்த ஒன் ப்ளஸ் டான் தீட்டா ஒன் ப்ளஸ் டான் தீட்டா கேன்சல் ஆகிடும். ஸோ இன்டகல் ஓவர் ஜீரோ டு பை பை ஃபோர் லாக் டூ இன்டு டி தீட்டான்னு இருக்குது. இந்த லாக் டூங்கிறது நமக்கு கான்ஸ்டண்ட்டு. ஸோ இன்டக்ரல் டி டீட்டா மட்டும்தான் இருக்கும். அதை இன்டக்ரேட் பண்ணால் டீட்டா ஓவர் த லிமிட் வந்து ஜீரோ டு பை பை ஃபோர். ஓகேவா? ஸோ லாக் டூ இன்டு டிஎக்ஸ்னா எக்ஸு போடுவீங்களா, அந்த மாதிரி டி டீட்டானா டீட்டா அப்படின்னு போடுங்க. ஓவர் த லிமிட் வந்து ஜீரோ டு பை பை ஃபோர். ஸோ லாக் டூ இன்டு அப்பர் வந்து போடணும் பை பை ஃபோர், மைனஸ் லோயர் போட்டாச்சு ஜீரோன்னு. ஸோ லாக் டூ இன்டு பை பை ஃபோர் மட்டும்தான் இருக்கும். இது வந்து டூ ஐயோட ரிசல்ட்டு. இதுலேருந்து ஐ வேணும் அப்படின்னா அந்த டூ கிராஸ் ஆகணும். ஸோ ஐ இஸ் ஈக்குவல் டு லாக் டூ இன்டூ பை பை எயிட்டு, அது வந்து இந்த ஃபோரோட மல்டிப்ளை ஆகிடுது. ஓகேவா? தேர் ஃபோர் நம்ம கொஷின் என்ன, இன்டர்கல் ஓவர் ஜீரோ டு ஒன் லாக் ஆஃப் ஒன் ப்ளஸ் எக்ஸ் டிவைடட் பை ஒன் ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர்டு இன்டூ டிஎக்ஸ் இஸ் ஈக்குவல் டு பை பை எயிட் இன்டூ லாக் டூ பை பை எயிட் இன்டு லாக் டூ. ஓகேவா? வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ, தேங்க்யூ ஸ்டூடெண்ட்ஸ்.